Hello friends, நம்ம மனப்பரை பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல இன்னைக்கு பார்க்குற ஆஃபர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோடைய வாஷிங் மிஷின் ஆஃபர் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் டஃப் அண்ட் கிளாஸ் ரோ வந்துடும். ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எஸ்எஸ் ட்ரம் வந்துடும். எஸ்எஸ் ட்ரம்ல என்னன்னாக்கா இன் அவுட் பைப்ல இருந்து எல்லாமே பிராண்டடா வந்துடும் உங்களுக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா வந்து 12 வே ஆஃப் ஆப்ஷன்ஸோட வந்துடும். ஃபியூச்சர்ஸ் பண்ணா ப்ரோக்ராம் ஆப்ஷன் 12 வே ஆஃப் ஆப்ஷன் வந்துடும். இல்லை மைக்ரோ ஃபைபர்ஸ் இந்த காட்டன் லினன் எல்லாமே ஜென்டல் வாஷ்ல ஹை வாஷ் எல்லாமே வந்துடும். அதே போல பார்த்தீங்கன்னா இது இன்பில்டு ஹீட்டர் மாடல் டிடர்ஜென்ட் போட்டுக்கலாம். அதே போல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ராசர் வந்துடும். அதே போல இதில் பார்த்தீங்கன்னாக்கா டிலே ஆப்ஷனு டப் மோடு அதே போல ஸ்பின்னருடைய ஆப்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே போல உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து அப் டு 100 டிகிரியோடைய கேட்டகரைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா வின்டர் மோட்ல இருந்து எல்லாமே வந்துடும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ராசர் வந்துடும். பார்த்தீங்கன்னாக்கா 23,500 வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா ஷோரூம் ஆன்லைனில் 28,000 30,000 விற்கிறாங்க. நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல ஆஃபர் பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 23,500 வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வேணாக்க மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்பர் கால் மெசேஜ் பண்ணுங்க. ஆஃபர் எழுதிட்டு போங்க.